என்னோட டெய்லி ஹேர் கேர் ரொட்டீனில் பார்த்தீங்க அப்படின்னா டெய்லி வந்து மார்னிங் அண்ட் ஈவினிங் 2 to 3 minutes இது மாதிரி ஸ்கேல்பில் வந்து நம்ம மசாஜ் வைக்க நீங்கள் ஆயில் வைக்கும்போது ஸ்ப்ளிட் எண்ட்ஸ் வந்து நல்லாவே கண்ட்ரோல் ஆகும். ஹேரோட எண்ட்லேயுமே வந்து நல்லா ஆயில் வச்சுட்டு திரும்பவும் நான் பிரைட்ஸ் போட்டுக்கிறேன். கேட்டிருந்தீங்க இது மாதிரி உங்கள் சேனலில் வந்து 36 முடியோட முடி பகுதியில் ஸ்ப்ளிட் எண்ட்ஸ் வந்து ட்ரீட் பண்ணுறதுக்காக இது வந்து பார்த்தீங்கன்னா 220 grams அண்ட் ரேட்டுமே வந்து ஜஸ்ட் 83. சாரீ கட்ட போகிறேன் அப்படின்னா முன்னாடியே வந்து ப்ளீட் எடுத்து பின் பண்ணி வச்சுருவேன். அப்படி Hey everyone, welcome back to my channel. First என்னோட மார்னிங் ஸ்கின் கேர்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். ஆஸ் யூஷுவல் ரோஸ் வாட்டரை வந்து நான் டோனராக அப்ளை பண்ணிக்கிறேன். ரோஸ் வாட்டர் வந்து ஒரு காட்டன் பேடில் அப்ளை பண்ணி அப்படியே ஸ்கின்னில் வந்து வைப் பண்ணி எடுத்துக்கிறேன். நெக்ஸ்ட் வந்து சீரம் அப்ளை பண்ணி ஒரு 30 seconds கழித்து மாய்ஸ்சரைசர் அப்ளை பண்ணிக்கிறேன். மாய்ஸ்சரைசர் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 30 seconds கழிச்சு சன்ஸ்க்ரீன் வந்து அப்ளை பண்ணிக்கிறேன். அடிக்கிற வெயிலுக்கு சன்ஸ்க்ரீன் வந்து ரொம்பவே இம்பார்ட்டன்ட். அதுவும் நீங்கள் வெளியே போகிறீங்க அப்படின்னா சன்ஸ்க்ரீன் வந்து ஸ்கிப் பண்ணிடாதீங்க. அண்ட் வெளியே போகிறதுக்கு ஒரு 30 minutesக்கு முன்னாடியே வந்து சன்ஸ்க்ரீன் போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு லாஸ்ட்டாக வந்து இந்த ரோஸ் ஆலோவேரா ஜெல் இதையும் அப்ளை பண்ணிவிட்டு அப்படியே என்னோடய ஸ்கின் கேரை வந்து முடிச்சுக்கிறேன். இந்த ஆலோவேரா ஜெல்லை வந்து நான் என்னோடய நெக் பார்ட் அண்ட் கைக்கெலாம் வந்து மாய்ஸ்சரைசராக யூஸ் பண்ணுவேன். நெக்ஸ்ட் வந்து ஹேர் கேர். என்னோட டெய்லி ஹேர் கேர் ரொட்டீனில் பார்த்தீங்க அப்படின்னா டெய்லி வந்து மார்னிங் அண்ட் ஈவினிங் ட்வைஸ் வந்து தலையை சீவி பின்னிடுவேன். இதில் எனக்கு ஒர்க் இருக்குது, அவ்வளோவா டைம் இல்லை அப்படின்னா மார்னிங் ஆர் ஈவினிங் ரெண்டுத்தில் ஏதாவது ஒன் டைம் வந்து ஸ்கிப் பண்ணிடுவேன். பட் டெய்லி வந்து கண்டிப்பாக ஒன்ஸ் ஆச்சும் தலைக்கு எண்ணெய் வச்சு சிக்கெடுத்து சீவி பின்னிடுவேன். நெக்ஸ்ட்டு வந்து ஆயிலிங். நான் இப்போ வெளியே போகிறேன் அப்படின்னா மட்டும்தான் தலைக்கு வந்து அவ்வளோவா ஆயில் வைக்க மாட்டேன். மற்றபடி நான் வீட்டில் தான் இருக்கேன் அப்படின்னா டெய்லி வந்து ஆயில் வச்சு தான் தலையை வந்து சீவி பின்னுவேன். தலைக்கு ஆயில் வைக்கும்போது நல்லா ஸ்கேல்பில் படுற மாதிரி ஆயில் வச்சுட்டு அப்படியே என்னோடய ஹேர் லென்த்துக்கும் வந்து ஆயில் வச்சுக்கிறேன். லைட்டாக கையில் வந்து ஆயில் தேய்ச்சிக்கிட்டு ஸ்கேல்பில் நல்லா சர்க்குலர் மோஷனில் வந்து மசாஜ் பண்ணி விட்டுக்கிறேன். டெய்லி ஒரு 2 to 3 minutes இது மாதிரி ஸ்கேல்பில் வந்து நம்ம மசாஜ் பண்ணும்போது பிளட் சர்க்குலேஷன் வந்து இம்ப்ரூவ் ஆகி முடியும் நல்லா வளரும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். ஸோ நான் வந்து எண்ணெய் வைக்கும்போது இது மாதிரி ஸ்கேல்ப் நல்லா ஒரு 2 minutes வந்து மசாஜ் பண்ணி விட்டுப்பேன். அண்ட் ஸ்கேல்புக்கு மசாஜ் பண்ணும்போது முடிய இது மாதிரி முன்னாடி பக்கமாக விட்டு நல்லா மசாஜ் பண்ணும்போது பிளட் சர்க்குலேஷன் வந்து நல்லா இம்ப்ரூவ் ஆகி ஹேர் க்ரோத்துமே வந்து நல்லா இருக்கும். தலைக்கு ஆயிலும் வச்சாச்சு, மசாஜும் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் வந்து முடியை நல்லா டீடாங்கிள் பண்ணி பிரைட்ஸ் போட்டுக்கிறேன். நான் எப்போவுமே இது மாதிரி பிரைட்ஸ் போட்டுட்டு கீழே முடியோட முடி பகுதி இருக்கும் இல்லையா, அந்த பகுதியில் வந்து நான் தனியாக வந்து ஆயில் தேய்ப்பேன். Hearts beat to the city streets. We began to feel the fire. முடி பகுதியில் இப்படி ஆயில் தேய்ச்சி நல்லா கேர் பண்ணிக்கும் போது ஸ்ப்ளிட் எண்ட்ஸ்மே வந்து அவ்வளோவா வராது. அண்ட் உங்களுக்கு ஸ்ப்ளிட் எண்ட்ஸ் இருக்குது அப்படின்னா ரெகுலராக முடிக்கு நீங்கள் ஆயில் வைக்கும் போது ஸ்ப்ளிட் எண்ட்ஸ் வந்து நல்லாவே கண்ட்ரோல் ஆகும். ஹேரோட எண்ட்லேயுமே வந்து நல்லா ஆயில் வச்சுட்டு திரும்பவும் நான் பிரைட்ஸ் போட்டுக்கிறேன். நான் வந்து எப்போதுமே முடியோட கடைசி வரைக்குமே வந்து பிரைட்ஸ் போட்டுப்பேன். கடைசி வரைக்கும் பிரைட்ஸ் போட்டு சின்னதாக மடித்து ரோல் பண்ணி ஹேர் பேண்ட் போட்டுப்பேன். ஸோ அதே மாதிரி கடைசி வரைக்கும் பின்னி மடித்து ஹேர் பேண்ட் போட்டுக்கிறேன். எனக்கு இன்றைக்கி என்னெல்லாம் ஒர்க் இருக்குது, என்னெல்லாம் நான் கம்ப்ளீட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு டு டூ லிஸ்ட் வந்து போட்டுக்கிட்டு இருந்தேன். அப்படியே யூடியூப் வீடியோஸில் வந்து கமெண்ட்ஸுமே வந்து பார்த்துக்கிட்டு இருந்தேன். வீடியோ கமெண்ட்ஸில் வந்து ஒருத்தவங்க கேட்டிருந்தீங்க இது மாதிரி உங்கள் சேனலில் வந்து 36 சப்ஸ்கிரைபர் தான் இருக்குது, பட் அட்வர்டைஸ்மெண்ட் வருதே எப்படி, அதுக்கான அமௌண்ட் வந்து உங்களுக்கு வருமா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. யூடியூப்பை பொறுத்த வரைக்கும் இப்போ நீங்கள் வந்து இனிஷியலாக ஸ்டார்ட் பண்ணுற சேனலாக இருக்கீங்க அப்படின்னாலுமே நீங்கள் சேனலில் வீடியோ போடுறீங்க அப்படின்னா உங்களோட வீடியோஸ்க்குமே வந்து அட்வர்டைஸ்மெண்ட் வரதான் செய்யும். பட் அதுக்கான ரெவன்யூ வந்து உங்களுக்கு இப்போ வராது. ஒன்ஸ் நீங்கள் எப்போ வந்து அந்த எலிஜிபிலிட்டிலாம் க்ராஸ் பண்ணுறீங்களா அதுக்கப்புறம் தான் வந்து உங்கள் சேனலில் வர அட்வர்டைஸ்மெண்ட்கான ஷேர் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இப்போ தான் நீங்கள் வந்து சேனல் ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னாலுமே நீங்கள் வீடியோஸ் போட்டிங்கன்னா அதுலேயுமே வந்து அட்வர்டைஸ்மெண்ட் வரதான் செய்யும். நெக்ஸ்ட் வந்து ஹேர் கேர் டிப்ஸோட வீடியோஸ் வந்து கேட்டிருந்தீங்க. நான் இப்போ ரீசெண்டாக தான் வந்து ஒரு வீடியோ நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். சேனலில் இருக்கும் போய் செக் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு வந்து யோர் டெய்லி மார்னிங் ஹேர் ரொட்டீன் வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லி வந்து கேட்டிருந்தாங்க. இந்த வீடியோவில் வந்து என்னோடய ரெகுலர் ஹேர் கேர் ரொட்டீன் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி தான் நான் ஷேர் பண்ணியிருப்பேன். அப்படியே கமெண்ட்ஸ்க்கும் ரிப்ளை பண்ணிவிட்டு கொஞ்சம் என்னோடய ஒர்க்கையும் வந்து பார்த்துக்கிட்டு இருந்தேன். நெக்ஸ்ட் வந்து மீஷோவில் நான் ஆலோவேரா ஜெல் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன். அந்த பார்சலுமே வந்து இருந்தது. ஸோ அதை வந்து அன்பாக்ஸ் பண்ணிக்கிட்டு இருந்தேன். இந்த ஆலோவேரா ஜெல் வந்து நான் எப்போவும் யூஸ் பண்ணுற ரோஸ் ஆலோவேரா ஜெல் தான். இதோட மெயின் இன்க்ரீடியண்ட்டுமே வந்து ரோஸ் அண்ட் ஆலோவேரா தான்.
இந்த ஆலோவேரா ஜெல் வந்து நான் ஃபேஸ்க்கும் யூஸ் பண்ணுவேன் அண்ட் முடியோட நுனி முடி பகுதியில் ஸ்ப்ளிட் எண்ட்ஸ் வந்து ட்ரீட் பண்ணுறதுக்காக இதை வந்து நான் ரெகுலராக யூஸ் பண்ணுவேன். அண்ட் இந்த ஆலோவேரா ஜெல்லை தான் நான் என்னோடய நெக் பார்ட் அண்ட் கைக்கு மாய்ஸ்சரைசராகவும் வந்து யூஸ் பண்ணுவேன். எனக்கு எல்லா ஆலோவேரா ஜெல்லுமே வந்து ஸ்கின்னுக்கு வந்து செட் ஆகாது. பட் இந்த ஆலோவேரா ஜெல் வந்து எனக்கு செட் ஆகிடுச்சு. ஸோ இதுதான் நான் இப்போ ரெகுலராக யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். அண்ட் இது காலியாக போகுது அப்படின்னு சொல்லிட்டு நான் திரும்ப ஆர்டர் பண்ணியிருந்தேன். இது வந்து பார்த்தீங்கன்னா 220 கிராம்ஸ் அண்ட் ரேட்டுமே வந்து ஜஸ்ட் 83 ரூபீஸ்க்கு தான் நான் மீஷோவில் ஆர்டர் பண்ணியிருந்தேன். அண்ட் இந்த ரேட்டுக்கு இந்த ஜெல் வந்து வர்த்துன்னு தான் நான் சொல்லுவேன். நெக்ஸ்ட்டு வந்து எனக்கு ஒரு சாரீ வந்து ப்ளீட் பண்ண வேண்டி இருந்தது. நான் இப்போ சாரீ கட்ட போகிறேன் அப்படின்னா முன்னாடியே வந்து ப்ளீட் எடுத்து பின் பண்ணி வச்சுருவேன். அப்படி இல்லைனா ப்ளீட் எடுத்து அயன் பண்ணி பாக்ஸ் ஃபோல்டிங் மாதிரி பண்ணி வச்சுருவேன். இது வந்து பட்டு சாரீ கிடையாது, நார்மல் சாரீ தான். ஸோ இதுக்கு ரொம்ப அயன் பண்ணணும் அப்படின்னு சொல்லி இல்லை, லைட்டாக மட்டும் அயன் பண்ணி பின் பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ப்ளீட் பண்ண ஸ்டார்ட் பண்ணேன். ஃபஸ்ட்டு மெஷர்மெண்ட்ஸ்லாம் பார்த்து பின் போட்டு வச்சுக்கிட்டு இதோட பல்லு பிளேட்ஸ் வந்து எடுக்க ஆரம்பித்தேன். இதோட பல்லு பாட்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டோன்ஸுமே வந்து அதிகமாக இருக்கும் அண்ட் எம்ப்ராய்டரி டிசைன்ஸுமே வந்து இருக்கும். அதனால் இதை அயன் பண்ணவும் முடியாது. அண்ட் இதோட கிளாத்துமே வந்து அயன் பண்ணுற மாதிரியான கிளாத் கிடையாது. அதனால் பின் போடுற மாதிரி மட்டும் இருந்தால் போதும் அப்படின்னு சொல்லி லைட்டாக அயன் பண்ணி பின் போட்டு வச்சுக்கிட்டேன். அப்படியே ஃபுல்லாக ப்ளீட் பண்ணி மடித்து வச்சுட்டு என்னோடய ஒர்க்கையும் கண்டினியூ பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஸோ இந்த வீடியோ இதோட நான் கம்ப்ளீட் பண்ணிக்கிறேன். See you on the next video. Bye.